தமிழ் நெஞ்சங்களுக்கு கிரீன் தமிழா சார்பாக வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். சஞ்சய் ஷாம் பிக்சர் தயாரிப்பில் வீரன் கே இயக்கத்தில் வெளிவந்த கணேசபுரம் படத்துடைய திரை விமர்சனத்தை இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். இந்த படத்துடைய கதை என்னென்னா, ஒரு திருட்டு பசங்களை பற்றி கதை தான் இந்த படத்துடைய கதை. இப்போது கணேசபுரங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு 3 ஃப்ரெண்டு இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாராருன்னா சின்னா, ராஜ்பிரியன், காசிமாயன். இவங்க 3 பேர்த்தோட வேலை என்னென்னா திருடுறது. திருடி அப்படி ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க ஒரு பஞ்சாயத்தில் ஊர் தலைவர் பெராராவை பிடிச்சி 4 அப்பு அப்பிடுவாங்க. இப்போ அந்த பெராராவோடைய பையன் என்ன பண்ணுவான், அடிச்சிட்டானா உடனே இந்த 3 ஃப்ரெண்ட்ஸுகளையும் எப்படியாவது கொல்லணும் அப்படின்ட்டு வில்லனாக மாறி பயங்கரமாக திட்டம் போட்டு சுற்றிட்டு இருப்பாப்புல. இப்போ இந்த 3 ஃப்ரெண்டில் சின்னா லவ் பண்ணுவாப்புல. அதே ஊரை சேர்ந்த ஒரு பெண்ணு லவ் பண்ணுவாப்புல. அவர் தான் இந்த படத்துடைய நாயகி. இப்போது லவ் பண்ணால் என்ன ஆகும், ஏற்கனவே திருட்டு தொழில் கண்டிப்பாக திருந்தி நல்லவனாக மாற சொல்லும். அதே லாஜிக் தான் இந்த படத்துலையும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இனிமேல் நான் இந்த திருட்டு தொழிலை செய்ய மாட்டேன், நான் திருந்தி நல்லவனாக வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாப்புல. உடனே ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதுக்கு இதை கேட்டோன்னே திடீர்னு நல்லவன் ஆகிட்டியா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும், சண்டை வரும், பிரிஞ்சிருவாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்க பிரிஞ்சிருவாங்க. இப்போ என்னென்னா, அப்படி பிரிஞ்ச நண்பர்கள் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, அந்த அந்த ஊர் தலைவருடைய பையன் இவங்களை கொன்னாப்படியா இல்லையா, சின்னாவுடைய காதல் வெற்றி பெற்றுதா இல்லையா, இதுதான் இந்த படத்துடைய மீதி கதை. அதை சொல்லிட்டா சுவாரஸ்யம் இருக்காது, படம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. சரி, படம் உள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். இந்த படம் ஒரு கிராமத்து படம், அழகிய கிராமத்தை காமிச்சிருக்கிறாங்க. ஓகே, அது வரைக்கும் சூப்பர். இந்த படத்தில் இருக்கிற ஹீரோ சின்னா, ஒரு அறிமுக ஹீரோ. அதனால் அவர் நல்லா நடிச்சிருக்கிறாப்புல. ஆனால் என்ன, இந்த மீசையை முறுக்கி விட்றது, இந்த பீடியை இழுத்து விட்றது, அப்புறம் லுங்கியை மடித்து கட்டுறது, அந்த கிராமத்தில் நாம் பண்ணுவோம்ல அது மாதிரி அடிக்கடி ஓயாமல் பண்ணிகிட்டு இருக்கிறாப்புல. அதுதான் கொஞ்சம் அப்படியே எரிச்சலாகுது. ஏதோ ஒரு டைம் பண்ணால் பரவாயில்ல, பொல்லிக்கும் படத்தில் பண்ணிகிட்டு இருக்கிறது நமக்கே கொஞ்சம் சலிப்பை உண்டாகுது. அடுத்தது இந்த படத்தோட வர நாயகி, அவங்க நல்லா நடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா புதுமுகம். அதனால் அந்த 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 மூஞ்சோடைய அந்த எக்ஸ்பிரஷன் அப்படியே தெரியுது. இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம், போக போக பழகிரும். அதனால் அவங்கள அவ்வளோவா நம்ம சொல்ல தேவையில்லை. புதுமுகங்கள் அப்படிங்கிறனால நம்ம அவரை விட்டுறலாம். நம்ம டிக்டாக் நடிச்சிருக்கிற ராஜ்பிரியன் அவங்க இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு நல்லா பண்ணியிருக்கிறாப்புல. ஏன்னா ஏற்கனவே டிக்டாக்லாம் பண்ணி கலக்கணும். அப்படி இதில் சொல்லவே தேவையில்லை, நல்லா பண்ணியிருக்கிற அப்படி. அப்புறம் இந்த படம் பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்னா, நம்ம எல்லாம் பார்ப்போம்ல, கிராமத்து படம் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கூட மாறல. பழக்கப்பட்ட சீனு எல்லாமே பார்த்த சீன் மாதிரியே இருக்குது. இதோடைய திரைக்கதை நாமளே கெஸ் பண்ணலாம், அடுத்து என்ன நடக்குங்கிறது ஒரு விறுவிறுப்பு கிடையாது. சும்மா சப்பையாக மொக்கையாக அட இவ்வளோ தான் நடக்க போதா அப்படின்ட்டு அசால்ட்டாக இருக்குது. அதனால் படத்தில் ஒரு விறுவிறுப்பு இல்லை, அது ஒரு பெரிய மைனஸு. ராஜா சாயோடைய மியூசிக் நல்லாயிருக்கு. படத்தோடைய பாட்டோடைய மியூசிக்கும் கேட்குற மாதிரி நல்லாயிருக்கு. அப்புறம் மற்றபடி பியூஜியம், அது பின்னணி மியூசிக் செம்மையாக இருக்குது. அந்த கிராமத்து ஸ்டைலுக்கே உண்டான மியூசிக் இவர் கொடுத்துருப்பாப்புல. அது பாராட்டியாகணும். பி வாசுவோடைய ஸ்க்ரீன் ப்ளே அதுவும் நல்லாயிருக்கு. அந்த அழகாக அப்படியே கிராமத்தை காமிக்கிறது, அந்த ஹீரோ வர்ற சீன்ஸ் அதெல்லாம் பாராட்டலாம். அது நல்லாயிருக்கு. இந்த படம் பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு மியூசிக்கு, ஒரு ஸ்க்ரீன் ப்ளே அதுக்காக பார்க்கலாம். மற்றபடி படத்தில் கதை அந்தளவுக்கு இல்லை, திரைக்கதையும் அந்தளவுக்கு இல்லை. அதனால் ஒரு டைம் பார்க்கலாம். கொஞ்சம் செவ்வாய் இழுக்குது, காமெடி அந்தளவுக்கு இல்லை. அதனால் கணேசபுரம் ஓரளவுக்கு ஒரு சுமாரான படம் தான். ஓகே வியூஸ், மீண்டும் அடுத்ததோடு திரை விமர்சனத்தில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவி பாரதி.